புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் காரைக்கால் பகுதியில் அமைந்துள்ளது காரைக்கால் அம்மையார் திருக்கோவில். 63 நாயன்மார்களுள் ஒருவரான காரைக்கால் அம்மையார் 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 6ஆம் நூற்றாண்டிற்குள் வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. புனிதவதி என்று அழைக்கப்பட்ட இவர் இளம் வயதிலேயே சிவபக்தியோடு திகழ்ந்தார். பரமதத்தன் என்பவருடன் புனிதவதிக்கு திருமணம் நடைபெற்றது. ஒருமுறை பரமதத்தன் 2 மாம்பழங்களை தனது பணியாள் மூலம் வீட்டிற்கு கொடுத்தனுப்பினார். அப்போது வீட்டிற்கு உணவருந்த வந்திருந்த சிவனடியாருக்கு ஒரு மாம்பழத்தை படைத்தார் புனிதவதி. சிறிது நேரம் கழித்து வீடு திரும்பிய பரமதத்தன் முதலில் ஒரு மாம்பழத்தை புசித்தார். இன்னொரு மாம்பழத்தையும் பரிமாறு மனைவியிடம் கேட்டார். புனிதவதி பூஜை அறைக்கு சென்று இறைவனிடம் வேண்டி புதியதாக ஒரு மாம்பழத்தை பெற்றார். இந்த மாம்பழத்தின் சுவை மிகவும் வித்தியாசமாக இருந்ததால் காரணம் கேட்டார் பரமதத்தன். புனிதவதி கூறியதை நம்ப மறுத்த கணவர் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்க முடியுமா என்று கேட்க, அவர் கண்முன்னரே இறைவனை வேண்டி மீண்டும் ஒரு கனியை பெற்றார் புனிதவதி. சிவனடியாராக வந்தது சிவபெருமானே, இது அவர் நிகழ்த்திய திருவிளையாடல் என்று விளங்கியது. புனிதவதிக்கு கணவராக இருக்கும் தகுதி தனக்கில்லை என்று முடிவு செய்து அவரை விட்டு விலகினார் பரமதத்தன். வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு புனிதவதியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். இனி இல்லற வாழ்வு வேண்டாம் என்று முடிவு செய்த புனிதவதி இறைவனை வேண்டி பேயுருவம் பெற்று ஆலங்காட்டில் வசிக்கத் துவங்கினார். சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் சென்ற இவர் அங்கு தனது பாதம் படாமல் இருக்க தலையால் நடந்து சென்றார். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் இவரை அம்மையே என்று அழைத்தார். இதனால் காரைக்கால் அம்மையார் என்று போற்றப்படுகிறார். அம்மையாரை மூலவராக கொண்ட கோவில் காரைக்காலில் எழுப்பப்பட்டுள்ளது. கோவிலின் முன் மண்டபத்தில் வண்ண ஓவியங்களில் அம்மையாரின் வாழ்க்கை வரலாறு தீட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆனி மாதமும் இக்கோவிலில் நடைபெறும் மாங்கனி திருவிழாவில் அம்மையாரின் வாழ்க்கை சம்பவங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. பௌர்ணமி அன்று சிவபெருமான் பிச்சாண்டவர் ரூபத்தில் வீதியுலா செல்லும் போது வீட்டு மாடியில் இருந்து பக்தர்கள் மாங்கனிகளை வீசுவர். அடுத்த நாள் காலை ஊரில் உள்ள அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டு சிவபெருமானுக்கு அருகே ஒரு தீப்பந்தமும் காரைக்கால் அம்மையாருக்கு அருகே ஒரு தீப்பந்தமும் ஏற்றப்படும். அம்மை இறைவனுடன் ஐக்கியமானதன் அடையாளமாக அம்மையின் தீப்பந்தத்தை ஈசனின் தீப்பந்தத்துடன் சேர்ப்பர். இந்த மாங்கனி திருவிழாவில் பங்கேற்போருக்கு சகல நன்மைகளும் கிட்டும் என்பது நம்பிக்கை. இது போன்ற சுவையான செய்திகளை